வெல்கம் பேக் டு ஸ்ரீராம் பெட்ஸ் அண்ட் கொரியம் எடப்பாடி. நான் கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காக்டெயில். இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து லூட்டினோ, ஃபீமேல் வந்து பெய்டுன்னு சொல்லுவாங்க. அதோட சிக்கு தான் இது. இது பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல், ரெண்டோட கலரும் இல்லாமல் அல்பினோ சீரீஸ், அதாவது அல்பினோ பைடு சீரீஸில் வந்திருக்கு. இது எப்படி அப்படின்னா, மியூட்டேஷன் பேர்டுலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இது சாத்தியம். மியூட்டேஷன் பேர்டு என்ன அப்படிங்கிறதையும் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். இது இறந்துருச்சு. இது இப்போ தான் ஃபஸ்ட்டு கிளச்சு, அதனால் வந்து இது இறந்துருச்சு. சாப்பாடெலாம் ஊட்டியும் அது இறந்துருக்கு. பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இதோட சிக்கு இன்னொரு காட்டுறேன் பாருங்கள். அதுவும் வந்து இதே மாதிரி இறந்துருச்சு. அதுவும் லூட்டினோ சிக்கு தான். ஃபஸ்ட் டைம் பறிக்கிறப்போ 1-2 இப்படி ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து பேரண்ட் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவுடனே அதுக்கப்புறம் எல்லா சிக்கையும் காப்பாற்றும். இது 4ல் 1 தான் காப்பாற்றிருக்கு. அதோட பெரிய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனல்.